friends, welcome back to my channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா சூப்பரான அன்பாக்சிங் வீடியோ தான். லாஸ்ட் வீக் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து பேங்காக் போயிருந்தாரு. அங்க இருந்து சில திங்ஸ்லாம் எனக்கும் என் பொண்ணுக்கும் வாங்கிட்டு வந்திருந்தாரு. அது என்னெல்லாம் பிரித்து பார்க்கலான்னு நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருந்தோம் அன்றைக்கி. சரி ஓகே, அதை உங்களுக்கும் காமிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணலான்னு வீடியோ எடுத்தோம். இப்போ பிரிச்சிட்ருக்கோம் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பாப்பாவுக்கு ஒரு பேக் வாங்கிட்டு வந்திருந்தாரு. ரொம்ப க்யூட்டாக இருந்தது, ஆங்க்ரி பேர்ட் மாதிரி க்ரீன் கலரில். நிறையா விளையாடுற மாதிரிலாம் இருந்து தான், பட் ஸ்கூலுக்கு போகும்போது விளையாடுற மாதிரி எதுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாரு. ரொம்ப க்யூட்டாக இருந்தது, ரியா குட்டிக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் பேக்லாம் அவள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறா, அதனால் அவளுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. பட் அது ஒரு டாய்ன்னு நினச்சி விளாண்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருந்தாரு. இது ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஆல்ரெடி வந்து ஒரு வாட்டி பேங்காக் போனப்போ வாங்கிட்டு வந்திருந்தாரு எங்களோட தெரிஞ்சவங்களுக்காக. இது ரொம்ப க்யூட்டாக இருக்கும், மல்டி கலரில். ஒரு 3 வாங்கிட்டு வந்திருந்தாரு. பட் இவளோட ஒரு சைஸ் பெருசு தான். ஓகே, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் போட்டுக்கலான்ட்டு எடுத்து வச்சிட்டோம். அண்டு இந்த மாதிரி ஸ்கர்ட்ஸ் வாங்கிட்டு வந்தார், ஒரு 3 ஸ்கர்ட்டு. சூப்பராக இருந்தது. பட் இதுவுமே ஓவர் சைஸ் தான். இடுப்பு அவளுக்கு ரொம்ப லூஸாக இருந்தது. இதுவுமே வச்சு போட்டுக்கலாம் நாங்கள் எடுத்து வச்சுட்டோம். ரொம்ப அழகாக ஒரு 3 கலர் வாங்கிட்டு வந்திருந்தார். அதுக்கப்புறம் ட்ரௌசர் மாதிரி ரியா குட்டிக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும் இது போட்டான்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்திருந்தார். இதுலேயே வந்து பிளாக் கலரும் வாங்கிட்டு வந்திருந்தார். ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்டு இது மாதிரி ஒரு க்ரீன் கலரில் ஸ்டார் டிசைன் போட்டு ஒரு காட்டன் ஃப்ராக் ரொம்ப அழகாக இருந்தது. செம்ம காட்டன், சாஃப்டாகவும் இருந்தது. ரியா குட்டி ஆல்ரெடி போட்டுட்டா, அந்த எல்லோ கலர் போட்டுட்டா. இதிலே 2 வாங்கிட்டு வந்திருந்தார், எல்லோ ஒன்று க்ரீன் ஒன்று. ரொம்ப சூப்பராக இருந்தது. காட்டன் வந்து நல்லா பியூராக இருந்தது. அண்ட் அவளுக்கு சாக்ஸும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சாக்ஸ் நாங்கள் இன்னும் பிரித்து பார்க்கல, இதை அப்படியே பார்த்துட்டு எடுத்து வச்சது தான். ரொம்ப நல்லா இருந்தது கலர்ஸில். ஆல்ரெடி நான் சாக்ஸ் ஆர்டர் போட்டு வாங்கி அது எல்லாமே பிளாக் கலரில் வந்துச்சு. ஸோ அதனால் சாக்ஸ் வாங்கினேன்னு சொல்லியிருந்தார். அண்டு இந்த ஃப்ரூட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா, நம்ம அந்த ஊரில் வந்து ஃப்ரூட்ஸு வந்து இந்த சுகர் வாட்டரில் போட்டு அதை நல்லா காய வச்சு இந்த மாதிரி பேக் பண்ணி விற்கிறாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அதனால எங்கள் அம்மா வீட்டுக்கு, மாமியார் வீட்டுக்கு, எங்கள் வீட்டுக்கு சேர்த்து ஒரு 3 பேக் வாங்கிட்டு வந்திருந்தார். ரொம்ப சூப்பராக இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நம்ம போர் அடிக்கும்போது சும்மா சாப்பிட்லாம், அந்த மாதிரி இருந்தது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. இது ஒரு 3 பேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, ரியா குட்டிக்கு ஒரு குட்டி ஃபேன். ஆல்ரெடி நாங்கள் வந்து எங்கே போனாலும் ரியாவுக்கு வந்து ரொம்ப ஸ்வெட் ஆகும். அதனால் ஒரு விசிறி இல்லாமல் போகவே மாட்டோம் நாங்கள். சரி ஓகே, ஒரு ஃபேன் வாங்கலான்னு பிளான் பண்ணோம். பட் வாங்காமல் அப்படியே தள்ளி போயிட்டே இருந்தது. இங்கே பார்த்ததும் இவர் வாங்கிட்டு வந்துட்டுருக்காரு. ரொம்ப குட்டியாக க்யூட்டாக இருந்தது. இந்த ஃபேன் கொடுத்தோடனே ரியா ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. அதை வச்சிட்டே தான் இருந்தா பார்த்துக்கோங்க. அன்றைக்கி நைட்டு வரையும் கையிலே தான் வச்சுட்டு இருந்தா. கை வலியே வந்திருக்கும் எனக்கு தெரிஞ்சு. இது ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து போர்ட்டபிள் சார்ஜர், நம்ம நார்மலாக ஃபோன் சார்ஜ் பண்ணுவோம் இல்லைங்களா, யூஎஸ்பி கேபிள் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த டாய் வாங்கிட்டு வந்திருந்தார். இது வந்து நம்ம மியூசிக் வரும் அண்ட் நம்ம பேசினா திருப்பி பேசுன்ற மாதிரி. இது ஆல்ரெடி வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்துருந்தேன். ஆனால் ரேட் வந்து 900 800 அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. 1000 கிட்ட கூட இருந்தது சில இடத்துல. சரி ஓகே, எதுக்கு கொஞ்ச நாளில் பிச்சு போட்டுருவான்னு சொல்லி வாங்காமல் இருந்தோம். அதுக்கப்புறம் இங்கே ரொம்ப கம்மியாக 400 350 ரேஞ்சுக்கு கிடச்சிதுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தார். அதுக்கப்புறம் எனக்கு சின்ன வயசுலேருந்து இது விளையாடுறது ரொம்ப பிடிக்குங்க, ரிமோட் காரு. யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் பாப்பா ரொம்ப பயந்தான்னு டக்குன்னு எடுத்து வச்சுட்டோம். அதில் சார்ஜ் வேறு இல்லைனா ரன் பண்ணி காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி டான்ஸிங் டாய்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தார், ஏஞ்சல் அண்டு கிறிஸ்மஸ் தாத்தா. அதுக்கப்புறம் அது வந்து சோலாரில் ஒர்க் ஆகும்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் நிறையா ரியாக்காக தான் வாங்கிட்டு வந்திருந்தார். ரியாக்காக பேண்டு, கிளிப்பு. பட் மேடம் இப்போ மொட்டை அடிச்சிட்டாங்க, அதனால எதுவும் யூஸ் பண்ண முடியாதுன்னு எடுத்து வச்சுட்டேன் நான். பட் இந்த பேண்ட்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் எல்லாமே மேலே பிளாஸ்டிக்கில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக ஒரு கிளாத் மாதிரி இருக்குது. நீங்கள் பார்க்குற எல்லா டிசைனுமே மேலே இருக்கிறது கிளாத் மாதிரி தான் இருக்குது. பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிளாஸ்டிக் மாதிரி இருந்தாலும் அது ரொம்ப சாஃப்டாக ரப்பர் மாதிரி இருக்குது. கிளாத் கூட சொல்ல முடியாது, ரப்பர் மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக யூனிக்காக இருந்தது. சரி ஓகே, அவள் முடி வளர்ந்தோடனே போட்டுக்கலான்னு நான் எடுத்து வச்சுட்டேன். இந்த ஃப்ளவர்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது, பயங்கர சாஃப்டாக இருந்தது.
குழந்தைங்களுக்கு ஸ்க்ராட்ச் ஆகாத மாதிரி இருந்தது. அப்புறம் இந்த டாய் வாங்கிட்டு வந்திருந்தார். இந்த டாய் வந்து மேலே பறக்க விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ரியா குட்டியும் அவரும் கொஞ்ச நேரம் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க அதை. அதுக்கப்புறம் சரி பறக்க விட்டு அப்புறம் காமிக்கலாம்னு சொல்லி எடுத்து வச்சிட்டோம். அதுக்கப்புறம் என்ன வாங்கிட்டு வந்தார், இந்த மாதிரி பார்சல் பிரிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் வீடியோ எடுக்கணுன்றதுக்காக நான் எடுத்துகிட்டு இருந்தேன், அவர் பிரித்து காமிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ரியா குட்டிக்காக 2 டிஷர்ட் வாங்கினார். டிஷர்ட்டும் கொஞ்சம் பெருசாக தான் இருந்தது. என்னடா எல்லாமே பெருசாக வாங்கிட்டோன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் பெருசாக வாங்கினா தான் குழந்தைங்க வளரும்போது போடலாம்னு சொல்லி எடுத்து வச்சுருவோம். அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் நமக்கு சைஸே மாறிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம போட கரெக்டாக இருக்கும். அதனால தான் நான் பெரிய சைஸாக இருந்தால் கூட வாங்குங்க பரவாயில்லன்னு சொல்லிட்டேன். இதெல்லாம் கரெக்ட் சைஸ் தான். இந்த ஒயிட் கலர் இருக்குது பாருங்கள், இந்த ரெட் கலர் பூ போட்டு ரொம்ப சாஃப்ட்டுங்க, ரொம்ப இந்த வெயிலுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் இந்த யானை சிம்பிள் போட்டு இருக்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுவும் காட்டன் தான். இது வந்து தாய்லாந்தோட முத்திரன்ற மாதிரி என்னமோ சம்திங் சொல்லியிருந்தார். சிம்பிள் கூட சொல்லிட்டு இருந்தார். அதனால இந்த எண்ணெய் சிம்பிள் போட்டு வாங்கினேன் அப்படின்ட்டு. ரொம்ப அழகாக இருந்தது அதுவும். ஆனால் ஒயிட்டு போட்டு வந்தால் என் பொண்ணுக்கிட்ட எப்படிங்க தங்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி 2 நைட்டி மாதிரி ஃபுல் ட்ரெஸ் மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தார். 2 ட்ரெஸ்ஸு அண்டு 2 ஸ்கர்ட் 2 கலரில் இதே மாதிரி 2 ஸ்கர்ட் வாங்கிட்டு வந்திருந்தார். இது எனக்காக வாங்கிட்டு வந்திருந்தார். இது ஸ்கர்ட் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நமக்கு போட்டிருக்க மாதிரியே தெரியாது, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். அதனால இந்த மாதிரி பார்த்து வாங்கிட்டு வந்திருந்தார். அதுக்கப்புறம் என்ன வாங்கிட்டு வந்திருந்தாருன்னா ஒரு சூப்பரான ட்ரெஸ்ஸுங்க. இது வந்து ஒரு 10 இயர்ஸ் பேபி போடுற மாதிரி. எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஆனால் குட்டி ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்காக இந்த ஃப்ராக் வாங்கிட்டு வந்திருந்தார். ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாமே காட்டன் தான். மேடமுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன், எடுத்துகிட்டு போய் கொடுத்தா தான் தெரியும். ரொம்ப சூப்பராக இந்த மாதிரி ஃப்ராக் வாங்கிட்டு வந்திருந்தார். அவள் இன்னும் கொஞ்சம் ஒல்லியாக தான் இருப்பாள், பட் பிடிச்சி போட்டுக்கலான்னு சொல்லி அவர் ஏதோ ஒரு சைஸில் வாங்கிட்டு வந்துட்டுருக்காரு. இது ரியாக்காக ஒரு ட்ரெஸ்ஸு. இது இருக்கிறதே தெரியாதுங்க, அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டு, நம்ம மடிக்கும் போதே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் ரியாக்காக இந்த மாதிரி பேண்டீஸ் வாங்கிட்டு வந்திருந்தார். இதோ சூப்பர் கிளாத்து, ரொம்ப சாஃப்ட்டு. இது அப்படியே ஒரு பேக்காக வந்து ஒரு டசன் நினைக்கிறேன். ஐ திங்க் ஒரு 5 கலரோ 6 கலரோ 2 இருந்தது. இது ஒரு பேக்காக வாங்கிட்டு வந்தார். ரொம்ப சாஃப்ட்டு. குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி இந்த அரிப்பு இச்சிங்னஸ்லாம் எதுவும் வராது இந்த மாதிரி சாஃப்டாக போடும்போது. அதுக்காக இதை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் இதுவும் அந்த 10 இயர்ஸ் பேபி ஒருத்தவங்க இருக்காங்க சொன்னேன் இல்லைங்களா, அவங்களுக்காக வாங்கிட்டு வந்தது தான். சைஸ் கூட கொஞ்சம் ஓவர் சைஸாக இருக்கலாம், பட் பிடிச்சி போட்டுக்கலான்னு சொல்லிவிட்டு அவர் வாங்கிட்டு வந்துட்டார். ஒரு 3 ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருந்தார். பிளாக் கலர் ஒன்று அண்ட் இந்த ப்ளூ கலர் ஒன்று. இது வந்து ஸ்லீவ்லெஸ்ஸு. இதுவும் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு 3 ட்ரெஸ்ஸஸ் அவளுக்காக வாங்கிட்டு வந்திருந்தார். ரொம்ப சாஃப்டாகவும் இருந்தது. இதெல்லாம் தாங்க எங்கள் வீட்டுக்காரர் வந்து ட்ரிப் போனப்போ வாங்கிட்டு வந்த ஐட்டம்ஸு. இது எல்லாத்தையும் கலைச்சி போட்டு ரியா நடுவில் உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. ஏன்னா பெட்டு ஃபுல்லாக கவரு துணி அந்த மாதிரி இருந்தது. இவளுக்கு எதை நோண்டுறதுனே தெரியல. அண்டு இந்த டாயை பறக்க விட்டே ஆவேன்னு சொல்லி என் ஹஸ்பண்டு லாஸ்ட்டில் இந்த வீடியோ எடுக்க சொன்னார். இது வந்து பார்த்திங்கன்னா மேலே பறக்கும், நம்ம கையை வந்து கீழே காமிச்சோன்னா திருப்பி மேலே போயிடும். அது உள்ளே விடும்போது ஃபேன் காற்றுல பறக்க முடியல, அதனால் திருப்பி ஹாலுக்கு வந்து பறக்க வச்சுட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த அன்பாக்சிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ, பபாய்.